ஒரு பெரிய அடர்த்தியான காடு அது. அந்த காட்டுல எல்லா வகையான விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்து வந்தாங்க. அதே காட்டுலதான் ராணா குருவியும் சோனா குருவியும் கூடு கட்டி வாழ்ந்து வந்தாங்க. சோனா குருவி குடும்பம் ரொம்பவும் ஏழை குடும்பம் தான். இருந்தாலும் தான் மகனோட சின்ன சின்ன ஆசைகளையும் எப்படியாவது நிறைவேற்றிடுவாங்க. அவனோட பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல் இப்படி எல்லா விசேஷ நாட்களிலும் குக்குவுக்கு எந்த குறையும் இல்லாம பாத்துப்பாங்க. குக்குவோட அம்மாவும் அப்பாவும் இப்படி அவனை அன்பா கவனிச்சுக்கிறதால குக்கு விசேஷ நாட்கள்ல ரொம்பவும் சந்தோஷமா இருப்பான். அதே காட்டை தான் காலுக்காகவும் கோரிக்காகவும் தங்களோட பையன் ஜக்கு கூட ஒரு வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. காலுக்காகத்தோட குடும்பமும் ரொம்ப ஏழை குடும்பம் தான். ராணா குருவி, சோனா குருவி, காலுக்காகவும் கோரிக்காகவும் இவங்க 4 பேருமே அந்த சேட்டோட வயல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட வருமானம் சாப்பிட்றதுக்கே சரியா இருந்தால பணத்தை சேமிக்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. ஆனா இவ்வளவு கஷ்டத்துலயும் சோனா குருவி தன்னோட பையன் குக்குவோட சந்தோஷத்துக்காக சின்ன ஒரு உண்டியலை வச்சு அதுல தினமும் மிச்சம் ஆகிற சில்லற காசுகளை சேர்த்து வச்சுக்கிட்டு வந்தது. அம்மா அம்மா, இனிமே நீ சேர்த்து வைக்கிற உண்டியல்ல கொஞ்சமா காசு போடாதீங்கம்மா, நிறைய போட்டு சேர்த்து வைங்கம்மா. குக்கு, தீபாவளி முடிஞ்சு இன்னும் 1 மாசம் கூட ஆகல. அதனால தீபாவளிய பத்தி நினைக்காம நீ உன்னோட பாடங்களை கவனமா படி. எப்ப தீபாவளி வரும், உண்டியல எப்ப உடைக்கிறது, என்னோட குக்குக்கு தேவைப்படுற பொருட்களை எல்லாம் எப்ப வாங்குறது, இதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்ன. ஆனா குக்கு அம்மா சொன்னதை காதுல வாங்கவே இல்லை. அவன் மனசுல உள்ள ஆசைகளை பட்டியல் போட்டு சொல்ல ஆரம்பிச்சான். அம்மா, நம்ம 3 பேருக்கும் புது ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் எனக்கு நிறைய பட்டாசு வாங்கணும். இந்த தடவை கொஞ்சமா பட்டாசுகளை வாங்கி கொடுத்து ஏமாத்தின மாதிரி அடுத்த தடவையும் நீங்க என்னை ஏமாத்த கூடாது. நிறைய இனிப்புகளை வாங்கி வந்து அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, என்னோட நண்பர்கள் இப்படி எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்புறமா தீபாவளி அன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுல நிறைய விளக்குகளை ஏத்தி நம்ம வீட்டை ஜெகஜோதியா ஜொலிக்க வைக்கணும். என் செல்லமே, உன்னோட ஆசை எல்லாத்தையும் என்னால அப்படியே நிறைவேற்ற முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் அதுல பாதியாவது நான் கண்டிப்பா நிறைவேற்றிடுவேன். ஒரு நாள் ராணா குருவி, சோனா குருவி, காலுக்காகவும் கோரிக்காகவும் இவங்க 4 பேரும் ஆந்த சேட்டோட வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மதியானம் வரைக்கும் கடுமையா வேலை பார்த்த இவங்க சாப்பாட்டு நேரம் வந்த உடனே எடுத்துக்கிட்டு வந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. காலையில இருந்து கடுமையா வேலை செஞ்சதால இவங்க எல்லாருக்குமே நல்ல பசி இருந்தது. அதனால சீக்கிரமாவே தங்களோட சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சாங்க. ராணா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கேட்க மறந்துடுறேன். இப்ப ஞாபகம் வந்துருச்சுல்ல, இப்பவாவது கேளு, இல்லன்னா இப்பயும் மறந்துடுவ. நாங்க வேலை பார்க்குற இதே வயல்ல தான் நீங்களும் வேலை பார்க்குறீங்க. நாங்க வாங்குற அதே சம்பளம் தான் நீங்களும் வாங்குறீங்க. அப்புறம் எப்படி குக்குவோட பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல் இப்படி எல்லா விசேஷ நாட்கள்லையும் தாராளமா செலவு பண்றதுக்கு உங்களுக்கு எங்கிருந்து காசு வருது? காலு, நான் வாங்குற சம்பளத்தை அப்படியே சோனா கையில கொடுத்துருவேன். என்னோட பொறுப்பு அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அதை செலவு பண்றது, சேர்த்து வைக்கிறது எல்லாமே சோனா குருவி தான். சோனா, வாங்குற சம்பளம் நம்ம சாப்பாட்டுக்கும் மற்ற செலவுக்குமே சரியா போயிடுது. அதுல எப்படி நீ மிச்சம் பண்ணி சேர்த்து வைக்கிற? கோரியக்கா, சாப்பிட்றது நமக்கு எவ்வளவு அத்தியாவசியமோ அதே மாதிரி சிக்கனமா செலவு பண்ணி மீதி காசை சேர்த்து வைக்கிறதும் நான் அத்தியாவசியம்னு நினைக்கிறேன். அதனால்தான் என்னால சேர்த்து வைக்க முடியுது. என்னமோ போ, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். என்னால மட்டும் அது முடியவே மாட்டேங்குது. பிறகு அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் வயல்ல வேலை பார்த்த இவங்க வேலை முடிஞ்ச உடனே தங்களோட வீடுகளுக்கு பறந்து போனாங்க. இப்படி பறந்து போன காலுக்காகவும் கோரிக்காகவும் ஜம்ஜமோட கடையில புதுசா ஒரு போர்டு இருக்கத பார்த்தாங்க. அந்த போர்டை பார்த்த இவங்க ஜம்ஜம் கடைக்கு போனாங்க. இவங்க போனப்ப அங்க புறாவும் நின்னுகிட்டு இருந்தது. ஜம்ஜம், தீபாவளி ஃபண்டு சீட்டுன்னு என்னமோ எழுதி போர்டு வச்சிருக்கியே, என்ன அது? இதுவா? இது ஏழைகளுக்கான திட்டம். நீங்களும் ஏழைகளா இருந்தா இதுல தாராளமா சேர்ந்துக்கலாம். என்னது, ஏழைகளுக்கான திட்டமா? ஜம்ஜம் அண்ணா, எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. நீங்க இந்த மாசத்துல இருந்து மாசம் 300 ரூபாய் என்கிட்ட கொடுத்து சேமிச்சிங்கன்னா அடுத்த தீபாவளி வர்றப்ப அதை நாங்க உங்களுக்கு 2 பங்கா திருப்பி தருவோம். உண்மையாவா? எங்களால நம்பவே முடியல. ஆமா, நம்ப முடியாதுதான். ஆனா இது உண்மை. நீங்க 12 மாசம் என்கிட்ட 300 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீங்க செலவு பண்ண போறது 3600 ரூபாய் தான். ஆனா தீபாவளி சமயத்துல உங்களுக்கு நாங்க என்ன தெரியுமா கொடுப்போம்?
என்ன கொடுப்பீங்க? அல்வா கொடுப்பீங்களா? புறா, நான் வியாபார விஷயமா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது. போ அந்த பக்கம். காலு, நாங்க உங்களுக்கு என்ன கொடுப்போம்னு இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. தீபாவளியை நீங்க சந்தோஷமா கொண்டாடுறதுக்கான மளிகை பொருட்கள் எல்லாத்தையும் கொடுப்போம். அப்புறம் 1 கிலோ ஸ்வீட், 1 கிலோ காரம், அப்புறம் உங்க குழந்தைங்க சந்தோஷமா வெடிக்கிறதுக்காக ஒரு பெரிய பட்டாசு பாக்ஸும் கொடுப்போம். அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. இத மட்டும் கேட்டுட்டு சந்தோஷப்படாதீங்க. இது மட்டும் இல்ல, இது கூட சேர்த்து 1 கிராம் தங்க காசும் கொடுக்க போறோம். காலுஜி காலுஜி, உடனே இதுல 2 சீட்டு சேருங்க. அடுத்த வருஷம் தீபாவளியையாவது நாம சந்தோஷமா கொண்டாடுவோம். கோரி, 2 சீட்டு சேர்ந்தா மாசம் நாம 600 ரூபாய் கட்டுறாப்புல வரும். நம்மளால முடியுமா? என்னங்க நீங்க? சோனா குருவி எப்படி அது வீட்டுல சேமிச்சு வைக்குது? அந்த மாதிரி நாம வாய கட்டி வயித்த கட்டி எப்படியாவது மாசம் 600 ரூபாய் கட்டிடுவோம். கோரிக்காக இப்படி சொன்ன உடனே காலுக்காக 600 ரூபாய் பணத்தை கொடுத்து 2 சீட்ல சேர்ந்தது. இப்படி ஜம்ஜம் கிட்ட தீபாவளி ஃபண்ட்ல சேர்ந்த இவங்க தங்களோட வீட்டுக்கு பறந்து போனாங்க. இப்படி போன இவங்க அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிட்டு இந்த தீபாவளி ஃபண்டை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலுஜி, இப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் தீபாவளியை பத்தி இனி நாம கவலைப்பட தேவையே இல்லை. ஆமாங்கோரி, இது வரைக்கும் நாம ஒரு தீபாவளிய கூட மனசு நிறைவா கொண்டாடுனதே இல்ல. வர்ற தீபாவளியாவது நாம மன நிறைவா கொண்டாடணும். இப்படி பேசிக்கிட்ட இவங்க அப்படியே தூங்கியும் போனாங்க. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. வழக்கம் போல காலையில காலுக்காகவும் கோரிக்காகவும் வயலுக்கு வேலைக்கு போனாங்க. சோனா, ஜம்ஜம் அண்ணா தன்னோட கடையில தீபாவளி பண்டு சீட்டு சேர்க்கிறாரு. உனக்கு தெரியுமா? கேள்விப்பட்டேன் கோரியக்கா, ஆனா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. அதோட ஃபுல் டீடைல்ஸ் உனக்கு தெரியாதா? நாங்க சொல்றோம். ராணா, நீயும் கேட்டுக்க. பிறகு காலுக்காகவும் கோரிக்காகவும் மாத்தி மாத்தி தீபாவளி ஃபண்டு சீட்டோட பெருமையை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ராணா, சாயங்காலம் வீட்டுக்கு போறப்ப என் கூட வா. உன்னையும் தீபாவளி ஃபண்டு சீட்ல சேர்த்து விட்டுறேன். என்ன சோனா, இவங்க சொல்ற தீபாவளி ஃபண்டு சீட்ல நாமளும் சேர்ந்துருவோமா? குக்குவோட அப்பா, நாம சேர வேண்டாம். எனக்கு என்னமோ இது தேவையில்லைன்னு என் மனசுல படுது. சோனா, நீ என்ன அவங்க ஏமாத்திடுவாங்கன்னு சந்தேகப்படுறியா? ஜம்ஜம் அண்ணன் கிட்டத்தட்ட 7-8 வருஷம் இந்த தீபாவளி பண்டு சீட்டு நடத்திக்கிட்டு இருக்காராம். இல்ல கோரியக்கா, நான் இந்த சீட்ல சேரல. நம்ம கையில உள்ள காசை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு பண்டிகையை கொண்டாட நம்ம அவங்கள எதிர்பார்த்து நிக்க கூடாது. என்னால எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளவு சேர்த்து அந்த பணத்துக்குள்ள தீபாவளியை கொண்டாடுறத நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன கேட்டா, நீங்களும் அந்த தீபாவளி சீட்ல சேர வேண்டாம். அதுக்கு பதிலா பணத்தை சேமிக்க கத்துக்கோங்க. சோனா, நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? ஆத்துல விழுந்த பறவையை காப்பாத்துறதுக்கு நாம கைய கொடுத்தா ஆத்துல இருக்கிற பறவை நம்மளையும் சேர்த்து ஆத்துக்குள்ள இழுக்கிற மாதிரி இருக்கு. இப்படி சொல்லிட்டு காலுக்காகவும் கோரிக்காகவும் அங்கிருந்து பறந்து போனாங்க. பிறகு இப்படியே 9 மாசங்கள் ஓடிடுச்சு. கோரி, இந்த மாசம் தீபாவளி சீட்டு பணம் கட்டுறது ரொம்பவும் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க அப்படி சொல்றீங்க? இப்ப நம்ம கிட்ட இந்த மாசத்துக்கான அரிசி வாங்குறதுக்கு மட்டும்தான் பணம் இருக்கு. தீபாவளி சீட்டுக்கு 600 ரூபாய் கட்டிட்டா அரிசி வாங்குறது கஷ்டமாயிடும். காலுஜி, எதை நிறுத்தினாலும் நிறுத்துங்க. தீபாவளி சீட்டு பணம் கட்டுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. நம்ம தினமும் 1/4 கிலோவோ 1/2 கிலோவோ அரிசி வாங்கிப்போம். இன்னும் 3 மாசம் தானே, பல்ல கடிச்சிட்டு ஓட்டிடுவோம். பிறகு காலுக்காகவும் ஜம்ஜம் கடைக்கு போய் தீபாவளி சீட்டுக்கான பணத்தை கொடுத்தது. காலு, உங்களால இந்த சீட்டை தொடர்ந்து கட்ட முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, கரெக்டா கொண்டு வந்து கட்டிட்டீங்க. மீதி இருக்கிற 3 மாசமும் இதே மாதிரி கட்டிட்டீங்கன்னா இந்த தீபாவளியை நீங்க ஜாம் ஜாம்னு கொண்டாடலாம். பிறகு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கடைசி மாசமும் வந்துருச்சு. அன்னைக்கு காலையில காலுக்காகவும் கண் விழிச்சு எழுந்திரிச்சதுக்கு அப்புறமும் கோரிக்காகவும் எழுந்திரிக்கவே இல்லை. கோரி, என்னாச்சு உனக்கு? ஏன் இன்னும் படுத்திருக்க? என்னவோ தெரியலங்க, உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு. கோரி, காய்ச்சல் வந்துருச்சுன்னா அதை இப்படியே வச்சிருக்க கூடாது. வா, நாம பருந்து டாக்டரை போய் பார்த்துட்டு வருவோம். காலுஜி, பருந்து டாக்டரை இன்னும் 2 நாள் கழிச்சு பாத்துக்கலாம். இன்னைக்கு இருக்கிற பணத்தை கொண்டு போய் தீபாவளி சீட்டை கட்டிட்டு வாங்க. இதுதான் கடைசி மாசம். இவ்வளவு நாள் கரெக்டா கட்டிட்டு கடைசியா கட்டாம விட்டுறாதீங்க. இப்படி உடல்நிலை சரியில்லாம போனா கூட காலுக்காகவும் கோரிக்காகவும் தீபாவளி சீட்டுக்கு பணத்தை கட்டுறதை மட்டும் நிறுத்தவே இல்லை.
ஜம்ஜம், கடைசி மாச பணத்தையும் கட்டியாச்சு. பொருட்களை எப்ப வந்து வாங்கிக்கிறது? காலு, தீபாவளிக்கு முதல் நாள் பொருட்களை கொடுக்க ஆரம்பிப்போம். அப்ப நீங்க வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் வர்றப்ப 2 சாக்கு பை எடுத்துக்கிட்டு வாங்க. பொருட்களை அதுலதான் கொண்டு போகணும். நாளைக்கு தீபாவளி வரப்போகுது. இன்னைக்கு காலையில கண் வச்ச குக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தான். பிறகு ராணா குருவி, சோனா குருவி, குக்கு இவங்க 3 பேரும் சேர்ந்து உண்டியல்ல உடைச்சி அதுல இருந்த பணத்தை எண்ண ஆரம்பிச்சாங்க. பணத்தை எண்ணி முடிச்ச 3 பேரும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அந்த உண்டியல்ல மொத்தமா 4000 ரூபாய் இருந்தது. பிறகு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு 3 பேரும் மார்க்கெட்டுக்கு பறந்து போனாங்க. இப்படி மார்க்கெட்டுக்கு போன இவங்க மல்லிகை பொருட்கள், பட்டாசு, ஸ்வீட், காரம் இன்னும் என்னென்ன தேவையோ எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த குக்கு பட்டாசு பெட்டியை சுத்தி சுத்தி வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்க்க அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது. அன்னைக்கு ராத்திரி குக்குவோட வீடு வண்ண விளக்குகளால அலங்கரிக்கப்பட்டு பார்க்கவே பளிச்சுன்னு இருந்தது. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. காலையில சீக்கிரமா எந்திரிச்ச குக்கு தீபாவளி பண்டிகையை ரொம்பவும் சந்தோஷமா கொண்டாட ஆரம்பிச்சான். அப்ப புறாவும் ராணி புறாவும் ஸ்வீட் எடுத்துக்கிட்டு சோனா குருவி வீட்டுக்கு வந்தாங்க. ராணாவுக்கும் சோனாவுக்கும் என்னோட இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. புறாண்ணா, இந்த வருஷம் நாங்க முதல்ல உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷமும் நீங்க முந்திக்கிட்டீங்க. இப்படி இவங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காலுக்காகமும் கோரிக்காகமும் தீபாவளி சீட்டு போட்டிருந்தாங்கல்ல, அந்த கடையை நடத்திக்கிட்டு இருந்த ஜம்ஜம் பறவை ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு ஓடிடுச்சான். பாவம், அவங்க கிட்ட தீபாவளி சீட்டு போட்டிருந்த எல்லா பறவைகளும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட சோனா குருவியும் ராணா குருவியும் ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. புறாண்ணா, நீங்களும் ராணியும் இங்கேயே இருங்க. ராணாஜி, சீக்கிரம் கிளம்புங்க. நம்ம இப்பவே போய் கோரியாக்காவையும் காலண்ணனையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். இப்படி கிளம்பி போன ராணா குருவியும் சோனா குருவியும் காலுக்காகவும் கோரிக்காகவும் உங்க பையன் சக்கு இவங்க 3 பேரையும் தங்களோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. சோனா, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியல. மாசம் அந்த 600 ரூபாய கட்டுறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம்னு உனக்கு நல்லா தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு கட்டியும் கடைசியில புண்ணியம் இல்லாம போயிடுச்சு. ராணா, ஜம்ஜம் 7-8 வருஷமா சீட்டு நடத்தி கரெக்டா கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க தான். ஏன் இப்படி திடீர்னு ஓடி போயிட்டாங்கன்னு தான் தெரியல. காலு, இந்த மாதிரி சீட்டு நடத்துறவங்கல்ல 100 பேருக்கு 10 பேர் தான் ஒழுங்கா கொடுப்பாங்க. மற்றவங்கெல்லாம் இப்படி தான் ஓடி போயிடுவாங்க. ஒழுங்கா கொடுக்கற 10 பேர் யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அதனால இந்த மாதிரி சீட்டு போடாம இருக்கிற காசை சேர்த்து வச்சாலே எங்களை மாதிரி தீபாவளியை ஜாம்னு கொண்டாடலாம். பிறகு எல்லாருமா சேர்ந்து தீபாவளி ஸ்வீட்டை சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே வெளியில வந்த குக்கும் சக்கும் மகிழ்ச்சியா பட்டாசுகளை கொளுத்த ஆரம்பிச்சாங்க.